Hi guys, welcome to our channel. Happy Krishna Jayanthi to all my subscribers, friends, sisters, brothers எல்லாருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். உங்களுக்காக ஒரு ஸ்மால் வீடியோ நம்ம வீட்டு கிருஷ்ணரை பார்க்கலாம் வாங்க. ஹாய் கைஸ், நம்ம வீட்டு கிருஷ்ணர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ ரவா லட்டு எப்படி வீட்டிலே பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. ரவை ஒரு கிளாஸ், சுகர் வந்து 3/4 கிளாஸ் எடுத்துக்கோங்க. சுகர் கூட 4 ஏலக்காய் வந்து மிக்சியில் போட்டு பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. பிளாக் கிரேப்ஸு, பாதாம், கேஷ்யூ நட்டு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நெய் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாதாம் ஆட் பண்ணிக்கலாம். பிளாக் கிரேப்ஸும் கேஷ்யூ நட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரவை வந்து 1 கிளாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ரவையை ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்க சர்க்கரையும் ஏலக்காவையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் வந்து ரொம்ப ஆட் பண்ணாதீங்க, அதுக்கப்புறம் அது உருண்டை பிடிக்கிறது கரெக்டாக வராது. தேவையான பால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கரெக்டான பக்குவத்தில் இருக்குங்க. எல்லாமே சூடாக இருக்கும்போது உருண்டை பிடிச்சிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான டேஸ்டான ரவா லட்டு எப்படி வீட்டிலேயே பண்ணுறது பார்த்தாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.